டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா டிராக்டர், ட்ரெய்லர், 11 கொழுவு கலப்பை, 5 கலப்பை மற்றும் சத்திமான் ரொட்டாவேட்டர் இந்த 5மே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்த்துருவோம். டிராக்டர் வந்து மஹிந்திராவில் அர்ஜுன் நோவோ 605DA இன்ஜின் தாங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர். வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 16 ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல் டிராக்டர். வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துடும். பிரேக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். வண்டி வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவாக அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்க வண்டி தாங்க அந்த வண்டி பொறுத்த வரைக்கும். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி ஓடி இருக்கிற மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா 1350 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓட்டியிருக்காங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. டேக்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குது. எஃப்சியும் கரண்ட்டில் தான் இருக்குது. பேப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயர் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் பார்த்தீங்கன்னா 75% வந்து இருக்கும். டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்க்க போகும்போது டாப் வந்து அவைலபிளாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து பிளாட்ஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணி ஃபுல்லாக வந்து ட்ரெய்லர் வந்து வேலை செஞ்சு பெயிண்டிங் பண்ணி தெளிவாக இருக்குங்க. புதுசு போல தான் இருக்குது ட்ரெய்லர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா. இது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 11 கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. ஸ்ப்ரிங் டைப் தாங்க. 11 நல்ல ஹெவியான கலப்பைங்க. 11 கொழுவு கொண்ட கலப்பைங்க. இந்த கலப்பை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய வண்டிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் 11 கொழுவு தான் வந்து போட்டு ஓட்டுவாங்க. நல்ல ஹெவியான கலப்பை தாங்க கலப்பை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா. இது கூடவே பார்த்தீங்கன்னா 5 கொழுவு கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. 5 கலப்பைங்க அதுவும் வந்து கொடுத்துட்றாங்க. அதுவும் நல்ல ஹெவியான கலப்பை தாங்க. இந்த 5 கலப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொட்டாவேட்டர் வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா சத்திமான் ரொட்டாவேட்டருங்க. 48 கத்தி ரொட்டாவேட்டர். ஃபோட்டோ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி வருது பார்த்துக்கலாம். சத்திமானில் 48 கத்தி ரொட்டாவேட்டர், மல்டி ஸ்பீட் ரொட்டாவேட்டர் தாங்க. இந்த ரொட்டாவேட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ரொட்டாவேட்டரும் பார்த்துக்கிட்டிங்கனாலும் தெளிவான கண்டிஷன் உள்ள ரொட்டாவேட்டர் தாங்க. இந்த டிராக்டர், ட்ரெய்லர், ரொட்டாவேட்டர், 11 கொழுவு கலப்பை, 5 கொழுவு கலப்பை இது எல்லாமே செட்டாக என்ன விலை வந்து ஓனர் வந்து சொல்கிறாருன்னா 17,50,000 ரூபாய் வந்து சொல்கிறாருங்க. 11,50,000 ரூபாய் வந்து சொல்கிறாருங்க. விலை பொறுத்த வரைக்கும் நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காரு. வண்டி இருக்கிற இடம்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபால்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் அதுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அதுலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மஹிந்திரா டிராக்டர் 605DA இன்ஜின் 4 வீல் டிரைவிங்கில் ரொட்டாவேட்டர் 48 கத்தியில் 11 கொழுவு கொண்ட கலப்பை, 5 கலப்பை நல்ல ஹெவியானது, ட்ரெய்லரு எல்லாமே செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட சேனல் மூலியமாக இருக்கா. சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.